வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம தால் ஃப்ரை எப்படி பண்றது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது பண்றதுக்கு 1 கப்பு வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இதை வந்து ஒரு குக்கருக்கு மாத்திக்கிடுவோம். மாத்திட்டு 1 கப்பு துவரம் பருப்பு வந்து 4 கப்பு தண்ணி சேர்த்திருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோம். இது வந்து 5 விசில் வச்சு எடுத்துக்கிடுவோம். அப்பதான் வந்து இந்த துவரம் பருப்பு நல்லா வேகும். பாருங்க நல்லா வெந்திருக்கு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். 2 பூண்டை வந்து சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதோட சேர்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இந்த எண்ணெயில சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இது கூட கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிடுவோம். ஒரு 5 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதா கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இதையும் எண்ணெயில நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். இதை நல்லா இதை எண்ணெயில வதக்கி விட்டுக்கிடுவோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்ப நம்ம வேக வச்சிருந்தோம் இல்லையா பருப்பு, அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இது கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே வெங்காயம், அதுக்கப்புறம் இந்த பருப்பு எல்லாமே நல்லா வெந்ததுனால ஒரு 5 நிமிஷம் இதில் சிம்ல போட்டுட்டு எடுத்தா போதும். குழம்பு ரெடி ஆயிரும். பாருங்க 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இதுக்கு வந்து நம்ம தாளிச்சு ஊத்துறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 2, 3 காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா எண்ணெயில வதக்கி விட்டுக்குருவோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வந்து மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். இதையும் எண்ணெயில லைட்டா வந்து வதக்கி விட்டுக்குருவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா பருப்பு, அதோட சேர்த்துடலாம். பாருங்க சூப்பரான தால் ஃப்ரை ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ரொம்ப சிம்பிள் தான். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் நம்ம வந்து ரெசிபி பண்றதுக்கு. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.